ஹாய் எவ்ரிஒன் வெல்கம் டு செந்தில் ஷேர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மேஜர் அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்தை பற்றி தான். படத்தில் பெரிய ஸ்டார் கேஸ்ட் கிடையாது, சூப்பர் ஹீரோஸ் கிடையாது. அதிவி சுரேஷ் அப்படிங்கிற ஒரு ஆக்டர் தான் பண்ணியிருக்காரு. அவர் யாருன்னா பத்ரான்னு சொல்லிட்டு பாகுபலியில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருப்பார். அது மாதிரி தான் நிறைய சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருக்காரு. பெரிய விஷயங்கள்லாம் இல்லை. பட் ஏன் இந்த படம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இது ஒரு மேஜரோட பயோபிக். அவருடைய உண்மை கதையை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டது. மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒருத்தருடைய கதை தான். ஒரு பேசிக்காக ஒரு மலையாளி, பட் பார்ன் அண்ட் brought up வந்து பெங்களூரில். இவருடைய கதையை அடிப்படையாக வச்சு தான் அந்த படத்தை பண்ணியிருக்காங்க. 2008 மும்பையில் நடந்த டெரரிஸ்ட் அட்டாக்ல தான் இறந்திருக்கார். ஜஸ்ட் அந்த ஒரு அட்டாக் இல்லை அந்த ஒரு இதை மட்டுமே அடிப்படையாக வச்சு இந்த படம் பண்ணல, மொத்த அவருடைய வாழ்க்கையை அடிப்படையாக வச்சு தான் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. 1977 பிறந்து 2008 இறந்து போயிருக்கார். 31 வயசில் இறந்துட்டார். இறந்துட்டார்னு சொல்லக்கூடாது, உயிர் தியாகம் பண்ணியிருக்கார் நாட்டுக்காக. அவரோட பிரேவரி, உயிர் தியாகத்துக்காக இந்தியாவிலேயே மிகவும் மதிப்புக்குரிய அவார்டான அசோக் சக்ரா அவார்டு அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய சிறப்பம்சங்கள் உள்ள ஒரு விஷயம். இவரை பற்றிய ஒரு படம் தான் வந்து இந்த மேஜர் அப்படிங்கிற படம். ட்ரைலர் வந்துருச்சு. ட்ரைலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. படமும் நல்லா தான் வரும், ஏன்னா அது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சது அப்படிங்கிறதுனால. மகேஷ் பாபு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. சோனி பிக்சர்ஸ் தான் அதை வந்து மேஜர் அண்ட் மேஜர் சந்தீப்னு சொல்லிட்டு அந்த டைட்டிலே வந்து ரீசர் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. படம் ஜூன் மாதம் 3 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. தமிழில் வருதா அப்படின்னு தெரில. பட் ஷூட் பண்ணும்போதே வந்து தெலுங்குலேயும் ஹிந்திலையும் வந்து மல்டிலிங்குவலாக தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. தமிழ்லையும் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. இல்லை அப்படின்னாலும் நம்ம தெலுங்குலேயோ இல்லை ஹிந்திலேயோ வந்து சப்டைட்டிலோட தாராளமாக அதை பார்க்கலாம். என்னை பொறுத்தவரைக்கும் இது ஒரு மஸ்ட் வாட்ச், இன்ஸ்பைரிங்கான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மறுபடியும் வேறு ஒரு நல்ல வீடியோவோட பார்க்கலாம். டில் தன் பாய்.